இது நாமக்கல் மாவட்டம் மோகனூர் தாலுக்காங்க. நம்ம ஏரியால நிலக்கடலை கொஞ்சம் பிரதான பயிரா இருக்குங்க. இப்போ வந்து மத்த பேலருக்கும் இந்த ஸ்கேல்லஸ்க்கும் என்ன வித்தியாசத்தை நீங்க பாக்குறீங்கன்னா? ஸ்கேல்லஸ் வந்து நூல் காத்தடிச்சா வெளியே வந்துருங்கண்ணா. அது இல்லாம டிரைவருக்கு வந்து எந்த சேஃப்டி கிடையாது. நூல் எடுத்து உள்ள உடையில யதார்த்தமா கை விட்டுறாங்க, உள்ள விட்டு கையை இதாயிருது, உயிருக்கே கூட ஆபத்தா போயிருது. ஆனா இதுல அந்த பிரச்சனை கிடையாதுங்க. ஒரு 50 கட்டு சேர்த்து போடலாம். டிரைவருக்கு ஒரு அலுப்பு இல்ல. அதாவது ஒரு நாளைக்கு 50 கட்டுன்ற போது ஒரு கட்டுக்கு 20 ரூபான்னு வச்சுக்கிட்டா கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபாய் சேர்த்து சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கடலைக்காடு போட்டிருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எந்த வகையில பயனுள்ள வகையில் இருக்குங்க? கடலைக்காடு விடுங்க, ஆட்கூலி குறைவா இருக்கு. வந்தா ஒரு மணி நேரத்துல ஒரு ஏக்கர் ஓட்டிட்டு போயிடலாம். அது போர் வைக்கிறதுக்கு ஆள் தனியா பிடிக்கணும். இதை கொண்டு போய் அடுக்கிறது ஒரு ஏக்கருக்கு இது நம்ம இதுல பண்ணும்போது எவ்வளவு சராசரி ஒரு 15,000 இல்லாத கொடியை கொண்டு போய் போர் வைக்க முடியாது. இது 10,000க்குள்ளே முடிஞ்சிடும். பாதிக்கு கிட்டத்தட்ட வேலை எடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.